நம்ம வீட்டிலேயே வந்து முந்திரி பக்கோடா பண்ணலாம். ஸோ கேஷ்யூ பக்கோடா. அதுக்காக வந்து 100 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் அண்ட் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், இந்த கிராம் ஃப்ளவர், ஒரு லிட்டில் பிட் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம் ரெண்டுத்துலேயும். அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு ரைஸ் ஃப்ளவர் ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில், எந்த ஆயில் வேணாலும் இருக்கலாம். ஸோ ஒரு ஸ்டிக்கி கோட்டிங் வர்றதுக்காக வேண்டி ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் தேவையான அளவுக்கு வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு, அப்புறம் நம்ம எடுத்துருக்க முந்திரி வந்து ஈக்குவலாக ரெண்டு இடத்துலையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிடலாம். அதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிங்கனாலே அந்த ஒரு கோட்டிங் ஃபார்ம் ஆகிடும். ஸோ கேஷ்யூமெல்லாம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஓகே. சில்லி 2 ஃப்ளேவர்ஸ் வந்து நான் இப்போ பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பெப்பர் ஃப்ளேவர் அண்டு ஒன்று சில்லி ஃப்ளேவர். சில்லி ஃப்ளேவருக்கு வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். பட் அந்த ரெட் கலர் வந்து தெரியாது. ஸோ திஸ் இஸ் ஹோம்மேட் சில்லி பவுடர். ஸோ அதனால் அந்த ரெட் வந்து வராது. மேபி ஷாப்பில் வந்து கலர் பவுடர் ஆட் பண்ணலாம். ஸோ வந்து இப்போ ஒரு பேனில் ஆயில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக தான் ஆயில் எடுத்திருக்கேன். நம்ம 100 கிராமுக்கு உள்ள ஆயில் போதும். ஸோ ஆயில் ஹீட் ஆனதும் அந்த ஒரு 2 செட்டாகவே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு செட்டு வந்து பெப்பர் வந்து ஃபுல்லாகவே போட்டுட்டேன். ஸோ அந்த நம்ம பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பெப்பரோட அந்த அரோமா சூப்பர் அரோமா வரும். ஸோ அந்த கேஷ்யூ வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது அந்த அரோமா வரும்போது ஸோ அது பொரிஞ்சிருச்சா வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த டைமிங் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 5 to 7 மினிட்ஸ் தான் வந்து ஆகும். ஸோ அடுத்த செட்டு போட்டு எடுத்துக்கலாம். ஸோ 5 to 7 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரா ஸ்மெல் போயிடும். ஸோ நல்லா முந்திரி பொரிஞ்சு வந்துடும். ஸோ அந்த பதத்தில் பார்த்து எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸ் ஷாப்ஸில் வந்து இந்த 2 ஃப்ளேவர்ஸ் இருக்கும். பெப்பர் அண்ட் சில்லி பவுடா ஃப்ளேவர்ஸ் வச்சுருப்பாங்க. அதை நம்ம சிம்பிளாக இப்போ ஹோம்மேட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இப்போ சாப்பிட்றதுக்கு. எஸ்பெஷலி வந்து கிட்ஸ் ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளைனாக சாப்பிடும்போது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ இது மாதிரி பக்கோடாவாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 5 மினிட்ஸ் தான் ஆகும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ பொரிச்சு எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். அந்த ஆயில் எல்லாம் அப்சர்வ் ஆகிடும். ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம்.